Hi friends, welcome to my channel Lalu Kitchen. நாம இன்னைக்கு குலாப் ஜாமுன் வந்து ரொம்பவே ஈஸியாக எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து குலாப் ஜாமுன் மிக்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஆச்சி குலாப் ஜாமுன் மிக்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு பேக்கெட் நான் வந்து எடுத்திருக்கேன். நம்ம இந்த பேக்கெட் வச்சு எப்படி நாம் குலாப் ஜாமுன் வந்து ரொம்பவே ஈஸியாக பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து குலாப் ஜாமுனில் இருக்க அந்த மாவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டு அதை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. உங்களுக்கு மாவு வந்து இந்த மாதிரி ஒரு ரொம்ப சாஃப்டாக இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அரிப்பு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய ஹோல் ஒரு பெரிய சைஸ் அரிப்பு எடுத்துகிட்டு அதில் இந்த மாதிரி மாவை போட்டு நல்லா அரித்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு கட்டி எதுவுமே இல்லாமல் மாவு வந்து ரொம்ப சாஃப்டாகவே கிடைக்கும் இந்த மாதிரி. அதனால் நீங்கள் வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி அரிப்பு வச்சு அரைச்சிக்கோங்க மாவை. அப்போ தான் நமக்கு குலாப் ஜாமுனும் அழகாக கிடைக்கும். இனி நம்ம இதில் தண்ணி விட்டு மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். நம்ம வந்து தண்ணி விட்டு மாவு பிசையும் போது மாவை நல்லா அழுத்தி பிசையாதீங்க. லைட்டாக அந்த மாதிரி விரல் வச்சு பிசைஞ்சிட்டே வாங்க. எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. சப்பாத்திக்கு நம்ம மாவு பிசைகிற மாதிரி பிசையக்கூடாது. நம்ம நார்மலாக லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு ரொம்பவே சாஃப்டாக கிடைக்கும். குலாப் ஜாமுனும் நமக்கு ரொம்பவே அழகாக வரும். இந்த மாதிரி மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இனி நாம் இதை வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருந்து கொஞ்சம் நல்லா மாவு ஊறட்டும். இனி நம்ம பாகு வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் வந்து 1/2 கிலோ சீனி வந்து எடுத்திருக்கேன். அதாவது சுகர் வந்து 1/2 கிலோ எடுத்திருக்கேன். 2.5 கப் எடுத்திருக்கேன். அதே அளவு 2.5 கப் அளவுக்கு தண்ணியும் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த கப்பில் வந்து சுகர் வந்து அளந்து எடுத்துருக்கீங்களோ அதே கப் அளவுக்கு நீங்கள் வந்து வாட்டரும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி சுகர்லாம் நல்லா கரைகிற வரைக்கும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு சுகர்லாம் நல்லா கரைஞ்சாச்சு. இனி நம்ம இதில் ஏலக்காய் வந்து சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு 3 ஏலக்காயை வந்து தட்டி வச்சுருக்கேன். அந்த 3 ஏலக்காயை நம்ம வந்து இனி சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு ஏலக்காய் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வந்து சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி ஏலக்காவும் சேர்த்துட்டு நமக்கு கம்பி பதம் எதுவுமே வர வேண்டிய தேவையில்லை. கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதை நம்ம எடுத்து வச்சிடலாம். இனி நம்ம மாவு வந்து உருண்டை பிடிக்க போகிறோம். குட்டி குட்டி ஹோல்ஸாக வந்து நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி எண்ணெய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கையில் நம்ம எண்ணெய் தொட்டுட்டு நம்ம வந்து உருண்டை பிடிச்சோம் அப்படின்னா குலாப் ஜாமுன் உருண்டை வந்து பிடிக்கும்போது நமக்கு விரிசல் எதுவுமே இல்லாமல் அழகாக சாஃப்டாக வரும். அதுக்காக நீங்கள் வந்து இந்த மாதிரி சைஸில் வந்து குலாப் ஜாமுன் உருண்டையை வந்து உருட்டிக்கோங்க. கையில் வச்சு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி உருட்டிக்கோங்க. அப்போ தான் நமக்கு விரிசல் எதுவுமே வராமல் அழகாக வரும். பாருங்கள், இப்போ நமக்கு எந்த ஒரு விரிசலும் இல்லாமல் கரெக்டாக மாவு வந்திருக்கு. மாவில் விரிசல் இல்லாமல் நம்ம வந்து உருட்டும் போது தான் குலாப் ஜாமுனாக நமக்கு ரவுண்டாக அழகாக கிடைக்கும். இந்த மாதிரி உருட்டி நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து குலாப் ஜாமுன் உருண்டைகளெல்லாம் உருட்டிட்டேன். இந்த மாதிரி தனித்தனியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக இந்த மாதிரி ஒவ்வொரு பாத்திரத்தையும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து உருட்டி எடுத்துக்கோங்க, விரிசல் எதுவும் இல்லாமல். இப்போ நமக்கு எண்ணெய் வந்து காஞ்சாச்சு. இதில் வந்து நாம் குலாப் ஜாமுன் உருண்டைகளெல்லாம் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு குளிஞ்ச பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் விட்டாலே போதும். ஏன்னா குலாப் ஜாமுன் உருண்டைகள் வந்து எண்ணெயை வந்து ரொம்ப உரியாது. அதுக்கப்புறம் இந்த உருண்டைகள் வந்து லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் லைட்டாக அந்த மாதிரி அசைச்சு விட்டுக்கோங்க. ரொம்பலாம் நம்ம கிண்டக்கூடாது. லைட்டாக அந்த எண்ணெயை நம்ம வந்து புஷ் பண்ணாலே நமக்கு அந்த உருண்டைகளெல்லாம் இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி பொன்னிறமாக வரணும். அதுவும் நீங்கள் வந்து கேஸை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும். அப்போ தான் நமக்கு குலாப் ஜாமுனோட உள்பகுதியெல்லாம் நமக்கு வேகும். இப்போ நம்ம இந்த கலரில் வந்து குலாப் ஜாமுனை வந்து எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா குலாப் ஜாமுன் உருண்டைகளையும் நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து எல்லா குலாப் ஜாமுன் உருண்டைகளையும் நான் வந்து பொரித்து எடுத்துட்டேன். எந்த மாதிரி பொரிஞ்சிருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். இந்த மாதிரி எப்போவுமே நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. அப்போ தான் நமக்கு குலாப் ஜாமுனோட உள் பக்கம்லாம் நமக்கு வேகும். அதனால இந்த மாதிரி கலரில் நீங்கள் வந்து குலாப் ஜாமுன் உருண்டைகளை பொரித்து எடுத்துக்கோங்க. இனி நாம் இந்த உருண்டைகளை வந்து சீனி பாகில் வந்து சேர்க்க போகிறோம். அதாவது சுகர் சிரப்பில் வந்து நம்ம வந்து சேர்த்துடலாம். இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையும் நீங்கள் வந்து சேர்க்கணும்.
சீனி பாகில் வந்து எப்படி சேர்க்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்றோடு ஒன்று குலாப் ஜாமுன் உருண்டைகள் வந்து இடிக்கக்கூடாது. ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ் இருக்கணும். அப்போ தான் நமக்கு குலாப் ஜாமுன் உருண்டைகள் வந்து ஊதி பெருசாகும்போது, அதாவது சீனி பாகில் பெருசாகும்போது நமக்கு சைஸ் வந்து கரெக்டாக கிடைக்கும். நீங்கள் வந்து சீனி பாகு அதிகமாக இருந்துச்சுன்னா இன்னொரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டு அதுலேயும் குலாப் ஜாமுனை வந்து போட்டு ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து அரை மணிக்கூர் ஆயாச்சு பாருங்கள். குலாப் ஜாமுன் உருண்டைகள் அழகாக ரெடி ஆயாச்சு பாருங்கள். ரொம்ப அழகாக சீனி பாகில் வந்து ஊறி சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்க அப்படின்னா குலாப் ஜாமுன் வந்து உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக அழகாக கிடைக்கும். பாருங்கள், இப்போ நமக்கு குலாப் ஜாமுன் உருண்டைகள் சூப்பராக ரெடி ஆயாச்சு. நீங்களும் வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு குலாப் ஜாமுன் உருண்டைகள் சூப்பராக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். என்னோடய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ.